ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இங்கே சென்னையில் செம குளிர் ஃப்ரெண்ட்ஸ். அதனால் எல்லாருக்குமே கோல்ட் ஆகிட்டு, அதனால் அதுக்கு ஒரு பெஸ்ட் ரெமெடி ரெடி பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரெடி பண்ணிகிட்டு இருக்கேன். கற்பூரவள்ளி இலை 2, மிளகு 1 ஸ்பூன், ஜீரகம் 1 ஸ்பூன், சுக்கு இல்லை அப்படின்னா இஞ்சி போட்டுக்கோங்க. ரெண்டுமே எதுனாலும் தொளி சீவி யூஸ் பண்ணிக்கோங்க, அதோட தோலோட யூஸ் பண்ணாதீங்க. அப்புறம் மல்லி 1 ஸ்பூன். இதை நீங்கள் நல்லா இடித்து சுக்கு மிளகு எல்லாத்தையும் இடித்து சேர்த்துக்கோங்க. அப்புறம் நான் மஞ்சத்தூள் 1 ஸ்பூன் போட்டிருக்கேன். இந்த ட்ரிங்க் ரெடி பண்ணோன்னே அதில் தேன் மிக்ஸ் பண்ணி யூஸ் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி லஞ்சும் கோல்டுக்கு ஏற்றாப்புல தான் ரெடி பண்ணியிருந்தேன். ரசம், கோவைக்காய் பொரியல், முட்டை பொடி மாஸ், அப்புறம் என் பையனுக்கு உளுந்தங்கஞ்சி. சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நாளைக்கு மீட் பண்ணலாம். பாய்.